வெல்கம் டு மாலு ஸ்டாக்ஸ். வாங்க இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு வச்சு கோலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம். ஒரு 2 சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அதுக்கு தேவையான வெல்லம் ஒரு 1/2 கப்பு 3/4 கப்பு இருக்கும் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் துருவிய தேங்காய், ஒரு 1/2 டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல் ஸ்டெப்பாக நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த தேங்காயை முதல்ல வறுத்துக்க போகிறேன். தேங்காய் அதுலேயே கொஞ்சம் நெய் விட்டு நல்லா வறுத்துட்டு இந்த 4 திராட்சை வச்சுருக்கேன் அதுலேயே நிறைய போட்டு திராட்சையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினா விட்டு நான் இந்த எடுத்து வச்சுருக்க பால் இருக்குல்ல அது கொஞ்சம் சேர்த்துக்குவேன். சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு இந்த 2 சக்கரவள்ளி கிழங்கு சீனி கிழங்கு வச்சுருந்தேன்ல அது மசித்து கரண்டியால் மசித்து வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா அது ரெண்டும் சேரணும். இது கூடவே நான் எடுத்து வச்சுருங்க அந்த வெள்ளத்தையும் போட்டுப்பேன். நல்லா இது ஒரு 10 நிமிஷம் ரெண்டும் நல்லா சேர்ந்து வரணும். இப்போ பாருங்கள் நல்லா இதெல்லாம் சேர்ந்து பூர்ண மாதிரி உருட்டுற மாதிரி நல்லா வந்துட்டு இதை நம்ம மைதா மாவில் உள்ளே வச்சு மைதா மாவு லைட்டாக கரைச்சிட்டு அதுலேயும் போட்டு போடலாம், இல்லைன்னா கோதுமை மாவுலேயும் போட்டு போடலாம், இல்லை போலி மாதிரி மைதா மாவுலேயோ இல்லை கோதுமை மாவுலேயோ சப்பாத்தி மாதிரி இட்டு அது உள்ளே பூர்ண மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் இது நல்லா பூர்ண மாதிரி ரெடி ஆகிடுது. இல்லை இறக்கும்போது கொஞ்சம் நெய் விட்டு நான் இறக்க போகிறேன். இதை நீங்கள் பூர்ண மாதிரி உருட்டிட்டு கோலாவாக அப்படியேவும் பசங்களுக்கு கொடுக்கலாம், எண்ணெய் இல்லாமல் இருக்கும். நீங்கள் உருட்டிட்டு கோதுமை மாவு லைட்டாக கரைச்சிட்டு அதில் துவச்சி இந்த உருண்டையை பூர்ண கொழக்கட்டை மாதிரியும் பண்ணலாம். அப்புறம் பூர்ணம் போலி வச்சு கோதுமை மாவு மைதா மாவு இதில் ஒன்றாலும் நீங்கள் பண்ணலாம். அதை உருண்டை பாருங்கள் இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.